Hare Rama, Rama Rama, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. சரி, சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சல்லாகயே சக்ஷும் இளமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஜிதம் येन भूतले स्वयं भूपगदामायं सदा शिवपतिगं ये कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपीशा गोपिका कान्ता राधा कान्ता नमस्ते अत्रकाञ्चन गौरांगी राधे वृन्दानेश्वरी वाणोसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धु एव स पतिनानां भावनीये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓம் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 10 பார்க்க போறோம். அதாவது பகவானுடைய விபூதி யோகத்தை பார்க்க போறோம். பூரணத்தின் வைபவம், அதாவது வைபவம் சொல்லலாம். பகவானுடைய கிருஷ்ணனுடைய முழுமையான திறன்களை நாம இந்த அத்தியாயம் மூலியமாக ரொம்ப அழகா நாம இதுல பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள் இந்த அத்தியாயத்துல நம்ம கொடுக்க போறார். நேற்று பார்த்த ராஜ வித்யா ராஜ குவியோகத்திலையும் நிறைய ஞானம் நமக்கு கிடைச்சது இல்லைங்களா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பகவானுடைய வைபவத்தை பார்க்க போறோம். நாளைக்கு பாருங்க, நாளைக்கு விராட் ரூபத்தை, பகவானுடைய விராட் ரூபத்தை ரொம்ப அழகாக நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேற்று நாம என்னென்ன பார்த்தோம் அப்படின்றது சின்ன ஒரு ஹரே கிருஷ்ணா அதாவது பகவான் கிருஷ்ணர் அறியப்படாத அனைவரும் ஆதாரமானவர் அப்படின்ற தலைப்புல 1லிருந்து 7வது பதம் வரைக்கும் நாம் அதே விரிவா பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். 8லிருந்து 11வது, தப்பா சொல்லிட்டேன், இருங்க ஒரு நிமிஷம். 9வது அதாவது அத்தியாயத்துல 1வது பதத்துல இருந்து 10வது பதம் வரைக்கும் ராஜ வித்யா ராஜ குவியோகத்தை நாமும் நேற்று பார்த்தோம். ரொம்ப ரகசியமான ஞானத்தை பகவான் அந்த பகத் ஐஸ்வர்ய ஞானம் மூலியமாக 1லிருந்து 10வது பதம் வரைக்கும் நேற்று நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் அணுகும் வழிகள் என்ன? 11லிருந்து 25வது பதம் பகவான் கிருஷ்ணனோட அணுகும் வழிகளை நம்ம ரொம்ப சிறப்பா நாம அதை பார்த்தோம். பிரத்யோக பக்தியினோட இனிமை பார்த்தோம் இல்லைங்களா. 26லிருந்து 34வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரி, இப்போ நாம பார்க்க போறது 10வது அத்தியாயத்தோட பகவான் கிருஷ்ணர் அறியப்படாத அனைவருக்கும் ஆதாரமானவர். 1லிருந்து 7வது பதம் வரைக்கும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதே மாதிரி தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சம். அந்த தலைப்புல நாமும் 8லிருந்து 11வது பதம் வரைக்கும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணன் உச்சநிலை ஏற்றுக்கொள்கிறான். அதாவது 12லிருந்து 18வது பதம் வரைக்கும், அது 18வது பதம் வரைக்கும் இன்னைக்கு 10வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். 19லிருந்து 42வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவானுடைய விபூதி யோகத்தை நம்ம பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விரிவாக்குறார் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த முதல் பதத்துல பாருங்க, ரொம்ப அழகா பகவானே முதல்ல பேச ஆரம்பிச்சிருக்கார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கலாம். மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படி. ஸ்ரீ பகவானுவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணோமி பரமம் வசः யத்தே அகம் பிரியமானாய வஷ்யாமி ஹிதகாம்யயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அழகா படிச்சீங்க. இப்போ இந்த பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார்,
எனது பலம் பொருந்திய எங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்பொழுது உன்னுடைய நலனுக்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக என்றார். பாருங்க, நேற்று நம்ம பார்த்தது ரொம்ப அழகான இடத்துல அவருடைய ராஜ குவியோகத்தை நமக்கு பார்த்தோம். இன்னைக்கு அதை விட ஞானத்தை சிறப்பா கொடுக்குறேன்றார். ஒரு அத்தியாயத்திலும் அப்படி ரொம்ப, அதாவது நம்ம நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஞானத்தை பகவான் ஒரு அத்தியாயம் மூலியமா நம்ம கொடுத்துருக்காரு இல்லைங்களா? இந்த 10வது அத்தியாயத்துல பாருங்க, இந்த பதத்துல முதல் பதத்திலே ரொம்ப நமக்கு விரிவா கொடுக்குறாரு. அப்போ அனைத்திற்குமே மூலம் அந்த சாராம்சம் மூலியமாக பகவான் நமக்கு கொடுக்குறாரு இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ணன் அறிவதற்கும் அனைத்திற்கும் மூலம் அறிந்தும் அறியாமலும் இந்த சாராம்சம் மூலியமாக நாமும் 7வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். இப்ப பகவான் சொன்னது கிருஷ்ணருக்கு அறிவதற்காக தான், பகவானை அறிவதற்காக தான் இந்த முதல் பதமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ பகவான் கிருஷ்ணரே அனைத்து நல்ல விஷயங்கள் மூலம் அவர் நல்ல விஷயங்களை இல்லாமல் என்பது தீமை, இல்லாமல் இருப்பதே தீமை. அப்ப பாத்தீங்கன்னா பகவானோட உணர்வோடு நாம செயல்படலன்னா எல்லாமே நாம என்ன செயல் பண்ணுவோம்? கண்டிப்பாக பந்தப்பட்ட வாழ்க்கை தான் செய்வோம். பந்தப்பட்ட வாழ்க்கை தான் செய்வோம். அப்போ நாம ஆன்மீக தன்மையிலிருந்து வெளியே வந்துடும். அப்போ பௌதிக தன்மையில வரும்போது கண்டிப்பாக நாம வீழ்ச்சி அடைகிறோம். இது 2வது பதத்திலையும் 2வது அத்தியாயத்திலும் 3வது அத்தியாயத்திலும் கர்மயுகத்தோட ரொம்ப ரொம்ப அழகா நாம இதை படிச்சோம் இல்லைங்களா? அப்ப அறிந்தும் அறியாமலும் சொல்லும் போது பாத்தீங்கன்னா தேவர்களோ மகரிஷி கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. பகவானுடைய வைபவத்தை அதாவது தேவாதி தேவர்களும் சரி அறிய முடியாதான். ஒண்ணு. இது இன்னொன்னு பாருங்க. இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா பகவான் பள்ளி கொண்டு இருக்கார். அவருடைய துவாரகா வீட்டுல பள்ளி கொண்டு இருக்கார். இந்த இடத்துல வாரிசு, அதாவது போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அர்ஜுனனும் துரியோதனனும் அவரை போய் சந்திக்க போறாங்க. ஏன்? அந்த நாராயண சேனையை நமக்கு வரணும், யாதவோட அந்த சேனை நமக்கு வரணும் அப்படின்ட்டு 2 பேருமே போறாங்க. ஆனா அர்ஜுனோட மனநிலை வேற, துரியோதனோட மனநிலை வேற. ஆமா, துரியோதனன் முதல்ல வந்துடுறாரு. வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, நேரா போய் அங்க ஒரு சேர் இருக்கு, அந்த சேர்ல போய் உட்காந்துக்கிறார் துரியோதனன். அது சேர் பகவானுடைய தலை பக்கத்துல உள்ள சேர்ல போய் உட்காந்துக்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து இவரு அர்ஜுனன் வராப்புல. அர்ஜுனன் வந்தா இங்க பார்த்தா பகவான் படுத்துட்டு இருக்கார், துரியோதனன் உட்காந்துட்டு இருக்காப்புல. இது இவர் என்ன பண்றாரு, அங்க சேர் இருக்கு, ஆனா சேர்ல கூட பொருள்படுத்தாம அவர் என்ன பண்றாரு, அவருடைய கால் மாட்டுல கீழே உட்காந்துட்டு இருக்கு. அவருடைய காலில் நின்று உட்காந்துக்கிறார். ஏன்னா நம்ம ஒரு ஆள்கிட்ட நம்ம உதவி கேட்கிறோம்னா நம்ம கை தாழ்ந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க, கொடுக்குற கை மேல இருக்கணும்னு சொல்லுவாங்க. சோ அந்த இடத்த தாழ்ந்து இருக்கிறார். இது ஒரு உதாரணம் தான் சொல்றேன். ஆனா இப்ப இருக்கவங்க எப்படின்னா, அதாவது வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, கொடுக்குற கை மேல இருக்கக்கூடாது, கொடுக்குற கை கீழே தான் இருக்கணுமா, வாங்குற கை தான் மேல இருக்கணுமா. இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது ஆன்மீகம். பௌதீகம் சொல்லும் போது கொடுக்குற கை மேல இருக்கும், வாங்குற கை கீழே இருக்குமா. அப்போ வாங்குறவங்க பாத்தீங்கன்னா, இதே ஆன்மீகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொடுக்குற கை கீழே கொடுக்கணும், வாங்குற கை நம்ம கையில இருந்து எடுத்துக்கணும். அதுதான் தர்மம், அதுதான் தானம் சொல்லப்படும். சோ இந்த இடத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகாக இந்த மனநிலையில வந்திருக்கார். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மனநிலையில அவர் இருக்கார். இப்ப பகவான் எழுந்து பாக்குறார். எழுந்துக்கும் போதே பாத்தீங்கன்னா, பகவான் எழுந்துக்கும் போதே பாத்தீங்கன்னா இந்த அர்ஜுனன் உட்கார்ந்து இருக்காரு அந்த இடத்துல. எப்ப வந்து அர்ஜுனா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அப்புறம் உடனே அர்ஜுனோட மனநிலை பாருங்க. அர்ஜுனோட மனநிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முன்னாடியே துரியோதனன் அண்ணன் வந்துட்டாரு, துரியோதனன் வந்திருக்காரு, அப்படி நீங்க அவரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. சரிங்க, ஒரு ப்ராப்ளம் மாதிரி காட்டுது. கொஞ்சம் இருங்க. ஹரே கிருஷ்ணா, ஒரு 2 நிமிஷம் இருங்க, நான் இதுக்கு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் லைவ் ஆஃப் பண்ணிடுறேன் கொஞ்சம்.